700 டிக்கெட் 700 ஓடல இருப்பா பிடிச்சா இது என்ன வச்சிருக்கா எடுத்துருங்க எல்லாருக்கும் பறக்க விட்டுருவாங்க பார்த்து கேக்கும் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஃபுல் கேஸ்ன்னு சொல்லி உங்கள் ஓனர்கிட்ட சொன்னீங்கன்னா இப்போ எவ்வளோ இனி சொன்னான்னு கேட்டுறாம தெரியுதா கண்பார்க்கு தெரியுதா இனி வச்சு எவ்வளோ சுரண்டி இருக்கா நீரை விடாத அப்படியா அவர் என்ன பைக் வச்சிருக்காரு அவர் என்ன பைக் வச்சிருக்காரு உரல அடிங்க ம் ம் அடிங்க அடிங்கண்ணா இப்போ வேலையும் உரிகிறோம் சரி முடிஞ்சிட்டோம் சரி அந்த ரெண்டாவது அந்த கேபிள் வந்து இது மாட்டிட்டீங்களா எதில் தலைவரே சாப்பாடு தந்தானா கொஞ்சம் தான் லேட்டர் ரெண்டு சொன்னேன் இவரை 2 மணிக்கு மேலே இருக்கும் செல்ஃபி நான் அனுப்ப முடியாது
உங்கள் ஓனர் தான் ஃபோன்.
காரை மட்டும் தான் எடுக்கணும். அந்த ஆள் போய்ட்டு